ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அத்தியாயம் 5. அதான் நம்ம பார்க்க போறோம். கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல்கள் தான் நம்ம பார்க்க போறது. நேற்றுக்கே நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? 4வது அத்தியாயத்துல கர்மாவில் அக்கர்மா, அக்கர்மாவில் கர்மா, நம்மளோட செயல்கள் வேறு, பகவானுக்கான செயல்கள் வேறு அப்படின்றது கிடையாது. பகவானோட செயலே, பகவானுக்காக செய்யக்கூடிய செயலே நம்மளோட செயலா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில அர்ஜுனர் அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டி சத்திரியன், அவங்களுக்கு போர் பண்ணணும், ஆனா அதே பகவானுக்காக, தர்மத்துக்காக அப்படின்றத நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதே பகவானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய செயலை நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த முறையில நம்ம நல்லபடியா நம்ம வாழ்க்கையை நம்ம வாழும்போது நம்ம பர்ஃபெக்ட் ஸ்டேஜ் நம்ம இருப்போம். அதுதான் உன்னத நிலை அப்படின்றது. சரிங்களா? அந்த வகையில நம்ம நேற்றுக்கு ஞான யோகம் பார்த்தோம். இந்த நுணுக்கங்கள் எல்லாம் நம்மளுக்கு தானா தெரிஞ்சுக்கிறதுன்றது சிரமம். அதனால நம்ம அவசியம் என்ன பண்ணணும், குரு கிட்ட நம்ம சரணாகதி பண்ணி நம்ம அவங்க மூலியமா நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். அதுவும் பரம்பரையில வர குருக்கள் கிட்டே தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னால நம்ம நேற்றுக்கு அத்தியாயத்துல பார்த்தோம். இன்னைக்கு கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அப்படின்றது சரி, எதற்காக நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒண்ணு நம்மளுக்கு இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து வெளியில வர்றதுக்கான மார்க்கம் கிருஷ்ண பக்தி அப்படின்றது. நிறைய டிராவல் இல்லைங்களா, ஜேர்னி நிறைய பண்ணிட்டே இருக்கும், மேலுலகம் கீழுலகம் அப்படின்ட்டு அனாதி காலத்துல இருந்து பிறப்பிறப்பு சுழற்சியில டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். போதும் அப்படின்ற ஒரு எண்ணம், சலிப்பு ஏற்பட்டு நம்ம என்ன பண்ணணும், இந்த ஜட உலகத்துல இருந்து நம்மள விடுவிச்சுக்கணும். எனக்கு தேவையில்லாத சலிப்பு இல்லைங்களா, தேவையில்லாத கஷ்டங்கள், ஆத்மாவுக்கு இந்த கஷ்டங்கள் தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன்னா எப்பயும் சுகமா இருக்க வேண்டிய பரமானந்த நிலையில இருக்கக்கூடிய நிலைதான் ஆத்மாவுக்கு. அப்படின் போது நம்ம எப்பயுமே நம்ம இந்த வாழ்க்கையில நம்ம தேவையில்லாத கஷ்டத்தை நம்ம எடுத்துப்போமானா மாட்டோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது ஆன்மீகத்துல நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறது, இந்த ஜட உலக பிறப்பிறப்பு சுழற்சி நம்ம அனுபவிக்க வேண்டிய விஷயம் கிடையாது அப்படின்றதான். அதிலே நம்மள விடுவிச்சுக்கணும். அதற்கான மார்க்கம் தான் கிருஷ்ண பக்தி. அந்த வகையில நம்ம இப்ப பகவான் கிட்ட பக்தி பண்ணணும், நம்மளோட அன்பை வெளிப்படுத்துதான் கிருஷ்ண பக்தின்றது. பார்ட் டைம் ஜாப் கிடையாது. காலையில சாயந்தரம் சாமி கும்பிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்த்தோம் அப்படின்றது கிடையாது. எப்பயுமே நம்மளோட அன்பை நம்ம பகவான் மேல வெளிப்படுத்தணும் அப்படின்றத நம்ம கிருஷ்ண பக்தியில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு கை குழந்தை மேல அம்மாவுக்கு எப்படி பாசம் இருக்கும், அந்த மாதிரி எந்த செயல்ல ஈடுபட்டிருந்தாலும் கவனம் முழுக்க அந்த குழந்தை மேலதான் இருக்கும், தாய்க்கு இல்லைங்களா? அதே மாதிரிதான் கிருஷ்ணர் மேலேயே நம்மளோட உணர்வை வச்சு மனதை நிலைநிறுத்தி நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழறது. இப்ப இந்த மாதிரி ஒரு பந்தம் நமக்கும் பகவானுக்கும் ஏற்படணும் இல்லைங்களா? அந்த வகையில என்ன மாதிரி பந்தம் நமக்கும் பகவானுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 5 வகையான பந்தங்கள் உண்டு பிரதானமா. சரிங்களா? பிரதானமா பகவான் அகில ரசாமிர்த மூர்த்தின்னு சொல்லுவாங்க. எல்லா ரசங்களுக்கும் ஆத்தாரம் பகவான் அப்படின்றது நமக்கு வாழ்க்கையில வேணும் இல்லைங்களா? நிறைய இந்த உணர்வுகள், இந்த கோபம், தாபம், அன்பு இதெல்லாமே கலந்துதான் இருக்கும். அப்பதான் நல்ல ஒரு என்ஜாய்மெண்டா இருக்கும் இல்லைங்களா வாழ்க்கை? அந்த மாதிரி இருக்கும்போது எல்லா ரசத்திற்கும் அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா பகவான் கிருஷ்ணர். 12 ரசங்கள் உண்டு பகவான் கிட்ட ஆத்மாக்களுக்கு. அந்த வகையில 5 ரொம்ப பிரதானமா நம்ம பாக்குறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் சாந்த ரசம் அப்படின்றது பகவானை பிரமிப்பா பாக்குறது. அவங்க ஒரு சுப்ரீம் பர்சன்ட் ஆஃப் காடட் அப்படின்ற முறையில ஒரு பக்தனா அவங்கள்ட்ட உறவு வச்சுக்கிறது சாந்த ரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் நமக்கும் அப்படிதான் இல்லைங்களா? ஆன்மீகத்துல நம்ம முதல் நிலைக்கு வரும்போது, ஓ இவ்வளவு விஷயங்கள்லாம் பகவான் உருவாக்கியிருக்காங்களா, இந்த அண்ட சராசரத்துல இப்பெல்லாம் கிரியேட் பண்ணிருக்காங்களா, ஒரு பிரமிப்பு ஏற்படும் இல்லைங்களா? சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காடட் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பக்தனா நம்ம பகவான் கிட்ட நம்மளோட உறவு நிலைப்படும். இதுக்கு எக்ஸாம்பிள் குமாரர்கள் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் சுகதேவ் கோஸ்வாமி, இவங்கெல்லாம் உதாரணமா நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் அடுத்த நிலை இந்த மாதிரி நம்ம பகவானுக்கு அப்படி சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காடடா ஏத்துக்கிறோம், வழிபாடு பண்றோம். அதே நல்ல அந்த உறவை நல்லபடியா மேலோங்கி வரும்போது ஒரு சாக்கிய ரசம், அது தாசிய ரசம் ஏற்படும்.
பகவான் மாஸ்டர், நம்ம சர்வெண்ட். ஏன்னா பகவான் விபு இல்லைங்களா, அன்லிமிட்டெட் எனர்ஜி, நம்மளாம் லிமிட்டெட். அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தாசிய ரசத்துல நம்ம வந்துட்டு பகவான் கூட இருப்போம். அது வந்து ஹனுமானை நம்ம உதாரணமா பாக்குறோம். ராமருக்கு ஹனுமான் சேவைகள்லாம் நல்லபடியா பண்ணாங்க இல்லைங்களா, அந்த ஒரு உறவு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சாக்கிய ரசம். அதை இன்னும் கொஞ்சம் நம்ம ஆன்மீகத்துல நல்லா இன்னும் பக்தியில நல்லா முன்னேற்றம் அடையும் போது பகவானுக்கும் நமக்குமான உறவு எப்படி இருக்குன்னா ஒரு நட்பின் உறவா இருக்கும். தனித்தனியா உண்டு. எல்லாருக்குமே இந்த நிலை வந்து உயர்ந்துகிட்டே வரும் அப்படின்றதும் இல்ல. இந்த நிலைப்பாடு இதே மாதிரி உயரும். இல்ல தனித்தனியா சாந்த ரசம், தாசி ரசம், சாக்கி ரசம். இப்ப அர்ஜுனருக்கும் பகவானுக்கும் பார்த்தா சாக்கி ரசம். ஹனுமானுக்கும் ராமருக்கும் பார்த்தோம்னா தாசி ரசம் அப்படின்ற நிலையிலயும் அந்த உறவு இருக்கும். அந்த மாதிரி இப்ப அர்ஜுனர் என்ன பண்றாங்க, கிருஷ்ணர் கூட நல்லபடியா ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்காங்க இல்லைங்களா. அவங்களை கிண்டல் பண்றது, கேலி பண்றது, கோபாஸ்லாம் அவங்கள வந்துட்டு வம்பிழுக்கிறது, அவங்கள அழ வைக்கிறது, எல்லா வேலையும் நடக்கும் இல்லைங்களா. நட்பு, அந்த நட்பின் உறவு பகவானுக்கும் ஆத்மாக்களுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வாத்சல்ய ரசம். அம்மா குழந்தை, அப்பா குழந்தை, அந்த ஒரு உறவு, பேரண்டிங் ஹுட்ன்னு சொல்லுவோம். யசோதம்மா, நந்த மகாராஜர் அவங்கெல்லாம் வந்து நம்ம உதாரணமா பாக்குறோம். அதற்கப்புறம் மாதுரி ரசம். அது யாருன்னா ராதிகா அம்மா, அப்புறம் வந்துட்டு கோபீஸ் இவங்கெல்லாம் சரிங்களா. இவங்கெல்லாம் வந்துட்டு ராதா ராணி, இவங்கெல்லாம் வந்து உம் பகவான் கிட்ட மாதுரி ரசத்துல, பிரேம ரசத்துல இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த மாதிரி பகவானுக்கும் நமக்கும் ஆன உறவு அப்படின்னு பார்த்தோம்னா 5 நிலையில உண்டு. அதனால நம் ஆத்மாக்கள் எப்பயுமே அன்பான்னு பாக்குறோம். பிறப்பற்றவங்க, ஆரம்பமற்றவங்க, முடிவற்றவங்க நம்மளும். பகவானும் அதேதான். பிறப்பற்றவங்க, ஆரம்பமற்றவங்க, முடிவற்றவங்க. அப்போ நம்ம எல்லாருமே பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம். சோ நமக்கும் பகவானுக்கும் இனிமேதான் ஏதோ ஒரு புதுசா ஒரு உறவு ஏற்பட போகுது. நம்ம புதுசா ஏதோ ஒரு உறவை நம்ம ஏற்படுத்திக்க போறோம் அப்படின்றது கிடையாது. ஆல்ரெடி இருக்கு. நம்ம பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம். நமக்கும் பகவானுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் உண்டு இந்த 5 விஷயங்கள்ல. அந்த நமக்கும் பகவானுக்குமான அந்த உறவு என்ன அப்படின்றதான் ஆன்மீகத்துல நம்ம தேடுறோம். அந்த தேடல் தாசிய ரசமா, வாத்சல்ய ரசமா, மாதுரி ரசமா, சாக்கிய ரசமா அப்படின்றத நம்ம பக்தியில நம்ம கான்சியஸ்னஸ், நம்மளோட உணர்வு பியூரிஃபை ஆக ஆக பாபங்கள், அனர்த்தங்கள், காம, லோப, மோக, மதம், ஆச்சரியம் இதெல்லாம் நம்மளை விட்டு விலகி நம்ம உணர்வுல இருந்து உணர்வு கிருஷ்ண உணர்வுல இருக்கும்போது, பக்தியில நம்மளை ஈடுபடுத்திக்கும் போது, சாண்டிங் பண்ணும்போது, பக்தி சேவையில் நம்மளை ஈடுபடுத்திக்கும் போது அந்த ப்ராக்ரஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ராக்ரஸ்ல நம்மளால கடைசியா நம்மளால என்ன உணர முடியும்னா, இந்த இந்த உறவுல நமக்கும் பகவானுக்கும் என்ன உறவு, நித்திய உறவு என்ன அப்படின்றத தெரிஞ்சு அந்த உறவின் அடிப்படையில் நம்ம பகவான்கிட்ட நித்தியமான சேவையில நம்மள ஈடுபடுத்திப்போம். அதுல முழுக்க முழுக்க அமைதி, பரமானந்தம் எல்லாமே நிறைஞ்சிருக்கும் அப்படின்றதுதான், அதுதான் அல்டிமேட் கோல் ஆத்மாவுக்கு. அந்த வகையில அப்படிப்பட்ட பகவானை நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா அடையணும். அதற்கான பலத்தை பகவானும் ஆச்சாரியர்களும் நமக்கு கொடுக்கட்டும். அந்த வகையில கிருஷ்ண உணர்வில் செயல்கள், அதுதான் நம்ம இன்னைக்கான அத்தியாயத்துல பார்க்க போறோம். துர்கா மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. அந்த நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 5 பார்க்க போறோம். என்னென்ன அப்படின்ற ஸ்லோகங்களோட நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. प्रणाम माताजी. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञान तिमिरान्धस्य नानाजन शलाकया साक्षात् उन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरु वैष्णवांस च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथानविदं तमसजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपाद सगगण ललिता श्रीविशाखान्वितांस च हे कृष्ण करुणा सिन्धु
दीनबन्धु जगत्पते गोपेक्ष गोपिका कान्ता राधाकान्ता नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वर्षभानुहृदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावदान्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामे गौरतिषे नमः गुरुवे गौरचन्द्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः नमो ॐ विष्णुपादाय कृष्णाय प्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने इति नामने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विघ्नेश शून्यवादी पासाद्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवादा वासादि गौरभक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा माता जी हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी। हरे कृष्णा। माता जी ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 5 பார்க்க போறோம். அதுல ஸ்லோகங்கள் நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா துர்கா மாதாஜி, 5.1 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா। ओम श्री परमात्मने नमः। अथ पंचमोऽध्यायः कर्मसन्न्यासयोगः। अर्जुन उवाच सन्न्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं च संशसि यच्छ्रेययेतयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப அர்ஜுனர் பகவான்கிட்ட மறுபடியும் 3வது அத்தியாயத்துல கேட்ட அதே மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அர்ஜுனர் கூறினார், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றும் பரிந்துரைத்துள்ளீர். இவ்விரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்போ பக்தியுடன் செயலாற்றுறது ஒண்ணு, செயலை துரத்தல் அப்படின்னா ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து விலகிக்கிறது. அது பக்தியோட செயல் பண்றதுன்றது நம்ம செயல் பண்ணணும், ஆனா பகவானுக்காக பண்ணணும். அதுதான். இப்ப அர்ஜுனர் என்ன நிலையில இருந்தாங்க ஆரம்பத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றாங்க இல்லைங்களா? அப்ப அது செயலை துரத்தல், அதுல இருந்து விலகி இருக்கிறது. ஆனா செயலை பண்றது அப்படின்றது நம்மளோட செயல், அது கண்டிப்பா பகவானுக்காக இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான். அப்ப இந்த வகையில இங்க அர்ஜுனர் என்ன கேட்கிறாங்கன்னா, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றுவோம் பரிந்துரைத்துள்ளீர் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இவரெண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அந்த வகையில பார்த்தோம்னா அர்ஜுனருக்கு எதனால இவ்வளவு குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா முதல் அத்தியாயத்துல இருந்து இப்ப வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா, என்ன மாதிரி செயல் பண்ணணும் இல்ல செயல் பண்ணாம இருக்கணுமா அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி என்னென்ன அவங்களுக்கு சஞ்சலத்தை கொடுத்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அவங்களுக்கு ஒரு தவறான புரிதல் இருக்கு இல்லைங்களா, அது கூட நமக்காக பகவான் அவங்களுக்கு ஏற்படுத்தினதுதான். அவங்களுக்கு அப்படிலாம் எதுவும் கிடையாது. அவங்க பியூர் டிவோட்டி அவங்க. சரிங்களா? அப்ப இங்க என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நம்ம எந்த ஒரு விஷயத்த நம்ம இந்த புலன்களை வச்சு நம்ம எவ்வளவு நம்ம யோசிச்சாலும் அதுல நம்மளுக்கு ஒரு தெளிவு அப்படின்றது ஏற்படாம இன்னும் நம்மளுக்கு என்ன இருக்கும், கன்ஃபியூஷன் தான் இருக்கும் இல்லைங்களா? அதனால அது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து ஓரமா வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஆன்மீகத்துல என்ன கொடுத்திருக்காங்க, நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ்ல ஆத்தாரம், நம்மளோட அடையாளம், அதுல என்ன கொடுத்திருக்காங்க அது அப்படியே நம்ம என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அதெல்லாம் சாதாரணமா யாரும் சொல்லல. ரிஷிகள், முனிவர்கள், அர்ஜுனர், பியூர் டிவோட்டிஸ் இவங்கெல்லாம் சொன்னது இல்லைங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்தோம்.
ஏற்கனவே ஒரு ரோடு போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுல நம்ம என்ன பண்ணணும்? அழகா நம்ம அதுல போகணும். அதுல சந்தேகப்பட்டுட்டு இது போகுமா போகாதா அப்படின்லாம் டவுட் பண்ணணும். அது நமக்கு இன்னும் கஷ்டத்தையும் அடைய வேண்டிய இலக்கை அடையாம இருக்கிறதுக்கு திணறலும் தான் ஏற்படுத்தும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி வறண்ட யூகங்கள், இந்த மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ், இது எல்லாத்தையும் விட நமக்கு எது சிறந்தது? பக்தி சேவை சிறந்தது. இப்ப பகவத்கீதை பாகத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அதன் வழிக்கு நம்ம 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 வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னாலே அது சரியான மார்க்கத்துல நம்மள கொண்டு போய்விடும். 2வது அத்தியாயத்துல 11 to 30 வரைக்கும் கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆத்மாவின் அறிவை கொடுத்திருக்காங்க. அதாவது ஆத்ம தத்துவத்தை நமக்கு விளக்கியிருக்காங்க. ஆத்மா நித்தியமானது, அழிவற்றது இல்லைங்களா? சச்சித்தானந்தம், அதை பத்தி நம்ம நல்லபடியா பார்த்தோம். அப்ப அழியாத ஆத்மாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு அந்த வேற விஷயங்கள், அந்த பயம், பற்றுதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மள பாதிக்காம இருக்கும். ஆசைகள் இதெல்லாம் சரிங்களா? அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆத்மா பத்தின விளக்கங்களை கொடுத்திருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். ஏன்னா அர்ஜுனரோட தவறான புரிதல்ல இருந்து அவங்கள வெளியில கொண்டு வர்றதுக்காக இவ்வளவு விஷயங்கள் நம்ம பகவான் நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்க. பரிந்துரைக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். நம்மளோட கடமை என்ன, அதாவது பிரிஸ்கிரைப் டியூட்டி நம்ம என்ன அப்படின்றத தெரிஞ்சு நம்ம அதை அவசியம் பண்ணணும். பாத்தீங்கன்னா இப்ப ஸ்லோகங்களை நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன்னா அந்த அந்த பக்தி சேவையில, பக்தி மார்க்கத்துல துளி நம்ம பண்ணா கூட அது நம்மள பெரிய ஆபத்துல இருந்து பாதுகாக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கோம். அப்ப பரிந்துரைக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டுள்ளதுன்ற தெரிஞ்சுக்கிறோம். பழ செயல்பாடுகள் காரணமாக ஆத்மாவின் சிக்கல் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம ஏன் ஆத்மா வந்து இந்த பிறப்பிறப்பு ஆத்மாவின் சிக்கல் அப்படின்றது என்னன்னா, இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்மள ஈடுபடுத்திக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் சிக்கல். ஆத்மாவுக்கு எப்படி இருக்கணும்? பகவான்கிட்ட பக்தி பண்ணிட்டு இருக்கணும். ஆனா அதுல ஈடுபட முடியாம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்மள ஈடுபடுத்திக்கிறோம். அது எதனால அப்படின்னா, பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் அதுதான் வந்து காரணமா இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பக்தி சேவையால் பௌதிக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவதை விளக்குகிறது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்மளை விடுவிச்சுக்கிறதுக்கு பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். அந்த மாதிரி செய்யும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பௌதிக பந்தத்துல இருந்து நம்ம விலக்கப்படுவோம். இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம வெளியில வருவோம் அப்படின்றதுதான். அதுதான் நம்ம எப்பயும் பாக்குறது. ஒரு குழந்தை ரொம்ப அடம் பண்ணி வம்பு பண்ணிட்டு வாழைத்தனம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, அந்த குழந்தைய நம்ம கண்ட்ரோல் பண்ண மாட்டோம். அதுக்கு ஆக்கப்பூர்வமான செயல் கொடுப்போம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த அடம் பண்றது, அந்த தவறான செயல்கள் ஈடுபடுறதெல்லாம் அதுல இருந்து மறைஞ்சு அந்த ஆக்கப்பூர்வமான செயல் அது தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு அது என்ன பண்ணும்? நல்ல விஷயத்துல அது முன்னேற்றம் அடையுது இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்ம எப்ப பக்தி மார்க்கத்துக்கு நம்ம வரோமோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்தாண்ட பக்கம் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம இந்த பௌதிக சம்பந்தத்துல இருந்து நம்மள விடுவிச்சுக்குப்போம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பக்தி சேவையால் பௌதிக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவதை விளக்குகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். 3வது அத்தியாயத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்குகிறது. ஞானம் அப்படின்றது செல்ஃப் ரியலைசேஷன் இல்லைங்களா? ஆத்ம நிலை அப்படின்றது. ஆத்ம நிலையில நமக்கு இந்த ஜட உலகத்துல இப்ப நம்ம ஆத்மா நித்தியமானது ஆத்மா. இந்த ஜட உலகத்துல ஆத்மாவுக்குன்னு ஏதாவது கடமைகள் இருக்கா? ஏதாவது இங்கேருந்து நமக்கு அடைய வேண்டிய விஷயம்னு ஏதாவது இருக்கா ஜட விஷயத்துல அப்படின்னா, ஜட உலகத்துலன்னா கிடையாது இல்லைங்களா? ஆத்மானாலே அதுக்கு தேவை பகவான், பகவானுக்கு பக்தி, அவ்வளவுதான். அதை தாண்டி இந்த ஜட விஷயங்கள் அதுக்கு எதுவுமே கிடையாது இல்லைங்களா? அப்படின்னும் போது ஞானத்தின் தளத்தில் ஆத்ம நிலையில ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்குகிறது. இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட கடமைகள் எதுவும் கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அனைத்து வகையான தியாக வேலைகளும் ஞானத்தின் தளத்தில் உச்சமடைகின்றது. யார் ஒருத்தர் இந்த மாதிரி செல்ஃப் ரியலைஸ்டு சோல் ஆயிடுறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம, பற்றுதல் இல்லாம தங்களோட கடமைய நல்லபடியா அவங்க செய்வாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தியாக வேலைகள் அப்படின்றது கடமை செய்வாங்க, ஆனா பலனை தியாகம் பண்ணுவாங்க. சரிங்களா? அதுதான் ஞானத்தின் தளத்துல நம்ம அடையிற ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் 4வது அத்தியாயத்தின் கடைசி வசனத்தில் கிருஷ்ணர் மீண்டும் அர்ஜுனரிடம் எழுந்து போராட சொன்னார். இப்ப இவ்வளவு விஷயங்களும் ஆத்மா நித்தியமானது, அதுக்கப்புறம் வந்து பரிந்துரைக்கப்பட்ட கடமை என்னன்னு தெரியுது, அதுக்கப்புறம் பலனை எதிர்பார்க்காம செயல் பண்ணணும் அப்படின்றது தெரியுது, பக்தி சேவை தான் சிறந்தது அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஆத்ம நிலையில நம்மளுக்கு இந்த ஜட உலகத்துல எந்த ஒரு கடமையும் இல்லை அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வரோம்.
இப்ப அத்தியாயத்தின் கடைசியில என்ன பகவான் மறுபடியும் சொல்றாங்கன்னா, அர்ஜுனரை எழுந்து போராட சொல்றாங்க. போரிட சொல்றாங்க. சரிங்களா? அதனால அர்ஜுனருக்கு மறுபடியும் என்ன ஆயிடுது? குழப்பம் வந்துடுது. இப்ப நான் செயல் பண்ணணுமா? இல்ல செயலை ஆம், கைவிடுறது சிறந்ததா? எது? அப்படின்றத கேட்கறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 5.2 ஸ்லோகம். Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. Geeta Mataji, Hare Krishna. हरे कृष्ण माता जी। ஹரே प्रणाम கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. माता जी क्लास सारिंग माता जी। டைம் கிடைக்கும் செய்வாங்க. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. माता जी। श्री भगवानोवाच संन्यास कर्म योगे च निःश्रेयस क्रौ करौ उपौ तयोस्तु कर्म संन्यासात् कर्मयोः विशिष्यते। புருஷோத்தமராகிய முழுமுத கடவுள் பதிலுரைக்கிறார். செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவ்விரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இப்ப இந்த உலகம் எல்லாம் பகவான் உருவாக்கியிருக்காங்க இல்லைங்களா? இதெல்லாம் கிருஷ்ணர் குடும்பம் இல்லைங்களா? இப்ப நம்ம வீட்டுல எல்லாரும் இருக்கோம் அப்படின்னா எல்லாரும் அவங்களோட செயலை செய்யணும். யாராவது ஒருத்தவங்க எதுவுமே செய்யாம அமைதியா இருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? வருத்தப்படுவோம் இல்லைங்களா? ஏதாவது ஒரு செயல் பண்ணு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம், நம்ம குழந்தைங்களையும் கூட. இந்த மாதிரி இப்ப எல்லாருமே கிருஷ்ண குடும்பம் அப்படின்னும் போது எல்லாரும் என்ன பண்ணணும்? நம்மளோட செயல்களை நம்ம கிருஷ்ணருக்காக பண்ணணும். அதுதாங்க தாற்பயம். இப்ப இங்க பகவான் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, புருஷோத்தமன் முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார். செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்தி கேட்டதாகும். ரெண்டுமே முக்திக்கு தான் நம்மளை கொண்டு போகும். செயலை துறத்தல்ன்றது இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து விலகி தியானம் பண்ணுவாங்க இல்லைங்களா? முனிவர்கள்லாம் தியானம் பண்ணி பகவானோட ரூபத்தை தியானம் பண்ணி பகவானை அடைவாங்க இல்லைங்களா? அந்த நிலை அதுவும் வந்து அவங்களுக்கு முக்தியை தரும். இன்னொன்னு என்ன அப்படின்னா பக்தியோட செயல் பண்றது அப்படின்னும் போது நம்மளோட செயலை பகவானுக்காக பண்றது. இப்ப அர்ஜுனர் இருக்காங்க, அவங்க செயல் பண்ணாம தவத்துல ஈடுபட்டு இருந்தாங்கன்னா அது பகவானுக்கு ரொம்ப உகந்ததா இருக்குமானா கிடையாது இல்லைங்களா? எப்பயுமே பக்தர்கள் மூலியமா என்ன பண்ணுவாங்க? பகவான் தன்னோட அந்த லீலைகள்ல அவங்க வந்து நடத்துவாங்க இல்லைங்களா? அந்த வகையில இப்ப அர்ஜுனர் போர் பண்ணணும் இல்லைங்களா பகவானுக்காக. அப்ப அதுதான் உயர்ந்தது. இன்னும் போர் பண்ணாம இருக்கிறதுன்றது பகவானுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இல்லைங்களா? எப்பயும் பகவான மனசுல நினைச்சு தியானம் பண்றது அப்படின்றது அதுவும் முக்தி. பகவான் எல்லாருக்குமே முக்தி தருவாங்க. பகவானோட சம்பந்தம் ஏற்பட்டுச்சுனாலே முக்தி கண்டிப்பா உண்டு. அது அந்த வகையில முக்தி உண்டு. ஆனாலும் எது சிறந்தது அப்படின்னா பக்தியோடு செயல் பண்றது இன்னும் சிறந்தது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் இவ்விரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில 2 ஸ்டோரி நம்ம பார்க்க போறோம். ஒண்ணு வந்து நிருக மகாராஜர் ஸ்டோரி, இன்னொன்னு வந்து அம்பரீஷ் மகாராஜரோட ஸ்டோரி. அம்பரீஷ் மகாராஜர் ஸ்டோரி என்ன அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஏன்னா கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அதுதான் நம்ம இன்னைக்கான அத்தியாயத்துல நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அதுல வந்து அம்பரீஷ் மகாராஜர் யாருன்னா அவங்க ஒரு சிறந்த டிவோட்டி. அவங்க ரொம்ப நல்ல டிவோட்டி. அவங்க தன்னோட அதாவது 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் இருக்கு. அது நம்ம 9வது அத்தியாயத்துல நம்ம நல்லபடியா பார்ப்போம். பக்தி யுகத்துல 9 வகையான பக்தி இருக்கு சரிங்களா? அந்த 9 வகையான பக்தி நல்லபடியா பண்றவங்க தான் அம்பரீஷ் மகாராஜர். அதுக்கப்புறம் தன்னோட உடல் அங்க அவயங்கள் எல்லாத்தையும் பகவானுக்காகவே என்கேஜ் பண்றவங்க தான். புலன்கள் எல்லாத்தையும், மனம் எல்லாத்தையும், இந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு சிறந்த டிவோட்டி. அவங்க யார் அப்படின்னா அவங்க ரொம்ப சிறந்த அரசர், தர்ம வழியில ஆட்சி பண்றவங்க, எந்த குறையும் கிடையாது. அதே மாதிரி கிருஷ்ண பக்தரும் அவங்க. இந்த மாதிரி எல்லாமே பரிபூர்ணமா இருக்கு அவங்க கிட்ட. அந்த வகையில என்ன ஆகுது அப்படின்னா அவங்க வந்து ஏகாதசி ஃபாஸ்டிங் இருக்காங்க. ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னா துர்வாச முனிவர் வந்து அவங்களோட அரண்மனைக்கு வராங்க. அப்போ இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அவங்களுக்கு தகுந்த மரியாதை எல்லாம் கொடுத்து வரவேற்று அவங்களுக்கு உபசாரங்கள்லாம் செய்யறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏகாதசி ஃபாஸ்டிங் இந்த மாதிரி அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு ஃபாஸ்டிங் முடிக்கணும் ஒரு குறிப்பிட்ட காலத்துல. அப்ப வந்து அம்பரீஷ் மகாராஜருக்கு ரொம்ப சந்தோஷம். என்னன்னா தனிச்சு நம்ம வந்துட்டு ஒரு பக்தி செய்யறத விட எல்லாரோடையும் சேர்ந்து செய்யறது. அதுவும் இவங்க வந்து ரொம்ப நல்ல முனிவர் இல்லைங்களா, ரிஷி. அப்ப இவங்கள மாதிரி உயர்ந்தவங்க கூட அந்த ஃபாஸ்டிங் முடிக்கிறதும் நல்லது தானே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க துர்வாச முனிவர் என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி நான் போயிட்டு நீராடிட்டு வரேன், அது வரைக்கும் நீ எனக்காக பொறுமையா காத்துட்டு அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் போறாங்க. போனா வரவே இல்லை. அந்த ஏகாதசி அந்த துவாதசி அன்னைக்கு அந்த ஃபாஸ்டிங் டைமும் முடிய போகுது. அந்த ஃபாஸ்டிங் டைம் முடியறதுக்குள்ளார விரதம் முடியறது அந்த நேரத்துக்கு ஒரு நேரத்துக்குள்ளார முடிக்கணும்.
அது அது அப்படி முடிக்கலைன்னா அந்த விரதம் வந்துட்டு பலன் கொடுக்காது. அப்ப அந்த மாதிரி அந்த பலனை வந்து அதாவது அந்த விரதம் முடிக்க வேண்டிய நேரம் வந்து நெருங்கிட்டே இருக்கு. இப்ப அம்பரீஷ் மகாராஜருக்கு ரொம்ப வந்துட்டு பயம் வந்துடுது. என்ன இன்னும் துர்வாச முனிவர் வேற வரலையே. ஏன்னா வீட்ல ஒரு விருந்தாளி வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள விட்டுட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, உணவெல்லாம் எடுத்துக்க கூடாது இல்லைங்களா? அதெல்லாம் வந்துட்டு ஒரு ரூல்ஸ் இருக்கு விருந்தோம்பல் அப்படின்றதுல. அப்ப இவங்களுக்கு உடனே வந்துட்டு பயம் வந்துடுது. சரி அப்படின்ட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, உடனே வந்து குரு கிட்டயும், அமைச்சர்கள்கிட்டயும் கேட்கறாங்க. என்ன பண்ணணும்? இப்ப ஃபாஸ்டிங்கும் முடிக்கணும். ஆனா வந்து அ துர்வாச முனிவர் இன்னும் வரலையே அப்படின்றாங்க. உடனே அப்ப குரு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து இது தீர்த்தம் எடுத்துக்கோங்க, துளசி தீர்த்தம். அப்ப நீங்க விரதத்த முடிச்ச மாரி ஆகும். அதே சமயத்துல அ அ விருந்தினரை விட்டு நீங்க உணவு எடுத்துக்கிட்ட மாரி ஆகாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு அம்பரீஷ் மகாராஜரும் தீர்த்தம் எடுத்துக்கிறாங்க. அது வந்து துர்வாச முனிவருக்கு நல்லபடியா தெரிஞ்சிருது. சரிங்களா? அவங்கள்ல தான் இந்த யோக சக்தி அதிகமா இருக்கும் இல்லைங்களா? யார் ஒருத்தங்க மனதையும் புலனையும் கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்க கிட்ட சக்திகள் அபாரமா இருக்கும். அ அ நம்மகிட்ட சக்தி இல்லன்னா, நம்ம வந்துட்டு இன்னும் அந்த மைண்ட் சென்சஸ் வந்து நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. அதனால நம்மளோட அந்த ஆத்ம சக்திய உணராம இருக்கிறோம் நம்ப. இல்லைங்களா? ஆனா இப்ப துர்வாச முனிவர்ல நல்ல அந்த யோக சக்தி நிறைஞ்சவங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருது. அம்பரீஷ் மகாராஜர் வந்து தீர்த்தம் எடுத்துக்கிட்டது. உடனே ரொம்ப அவங்களுக்கு கோபம் வந்துருது. உடனே போயிட்டு அம்பரீஷ் மகாராஜர அழிக்கிறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னோட தலையிலேருந்து ஒரு முடி எடுத்து கீழ போட்டு, அதுலேருந்து ஒரு அசுரன வர வச்சு, அவங்கள அழிக்க சொல்றாங்க. உடனே வந்துட்டு அம்பரீஷ் மகாராஜர் என்ன பண்றாங்க, அத வந்து ஏத்துக்கிறாங்க. சரி நான் பண்ணது தவறுதான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா உங்கள விட்டுட்டு நான் வந்து இது விரதத்த முடிச்சது தவறுதான் அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, சுதர்சனம் வந்து அந்த அசுரன அழிச்சிருது. அழிச்சிட்டு துர்வாச முனிவர தொரத்துது. உடனே துர்வாச முனிவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே அங்க உள்ளவங்க வீட்ல என்னைய யாராவது காப்பாத்துங்கன்னு சொல்றாங்க. யாரும் வந்து முன் வரல. அப்புறம் வந்து சொர்க்கலோகத்துக்கும் போறாங்க. அவங்க கிட்ட சக்திகள் அதிகம் இல்லையா? மனதையும் புலனையும் கண்ட்ரோல் பண்றதுனால ஆத்ம சக்தி உணர்ந்தவங்க அவங்க. அதனால அவங்க சொர்க்கத்துக்கும் போறாங்க. அங்கேயும் வந்துட்டு யாரும் வந்துட்டு எங்களால காப்பாத்த முடியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பிரம்மலோகத்துக்கு போறாங்க. பிரம்மா கிட்ட கேட்குறாங்க. பிரம்மா சொல்றாங்க, "சுதர்சனத்த தடுத்து நிறுத்துற சக்தியெல்லாம் எனக்கு கிடையாதுன்றாங்க." அதுக்கப்புறம் சிவபெருமான் லோகத்துக்கு போறாங்க. சிவபெருமானும் என்ன சொல்றாங்கன்னா, "இல்ல, இல்ல சுதர்சனத்தெல்லாம் நான் வந்து தடுத்து நிறுத்த முடியாது. அப்ப நான் என்னதான் பண்றது?" அப்படின்றாங்க. "நீங்க நாராயணர்ட்ட போய் சரணாகதி பண்ணுங்கன்றாங்க." உடனே நேரா வைகுண்டம் போறாங்க. எங்க வரைக்கும் போறாங்க? வைகுண்டம் வரைக்கும் போறாங்க. அப்ப லோகம் விட்டு லோகம் போற அளவுக்குலாம் ஆத்மாக்களுக்கு சக்தி உண்டு. இல்லைங்களா? ஆனா நம்ம அது தெரியாமலே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ரொம்ப டயர்டா இருக்கோம் எப்ப பார்த்தாலும். இல்லைங்களா? அந்த வகையில அவங்க வைகுண்டமும் போறாங்க. வைகுண்டம் போயிட்டு அங்க போய் நாராயணர்ட்ட கேட்கறாங்க. பெருமாள் என்ன சொல்றாங்கன்னா, "சுதர்சனத்த இதெல்லாம் என்னால தடுத்து நிறுத்த முடியாதுன்னாங்க." உடனே வந்துட்டு துர்வாசனருக்கு ஆச்சரியமாயிடும். "அது உங்களோட ஆயுதமாச்சு. நீங்க சொன்னா கேட்குமே!" அப்படின்னு வந்து சொல்றாங்க. "இல்ல நீ என்ன ஏதாவது கஷ்டப்படுத்தியிருந்தா கூட, அது வந்து நான் வந்து சரி அப்படின்னு சொல்லி மன்னிச்சிருப்பேன். ஆனா நீ என்னோட பக்தன சிரமப்படுத்திட்ட. அதனால நான் சொன்னாலும் சுதர்சனம் கேட்காது" அப்படின்றாங்க. இப்பதான் துர்வாச முனிவருக்கு தெரியுது. ஓஹோ! கிருஷ்ண பக்தியில நம்ம இருந்தோம்னா, இவ்வளவு உயர்வா அப்படின்னு தெரிஞ்சு, அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப நீ போயிட்டு யார்ட்ட அபச்சாரப்பட்டியோ அவங்ககிட்டயே மன்னிப்பு கேளுன்றாங்க. உடனே நேரா அங்கேருந்து வந்து என்ன பண்ணாங்க துர்வாச முனிவர், அம்பரீஷ் மகாராஜர்ட்ட மன்னிப்பு கேட்க வராங்க. இப்ப எப்படி பகவான் வந்து பக்தனுக்கு ஒண்ணுன்னா, அவங்க வந்துட்டு உடனே பாதுகாப்பாங்கன்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? ஏன்னா தன்னோட வாழ்க்கைய அவங்க பகவானுக்காக டெடிகேட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? ஆ இந்த சின்ன சின்ன அ ஜட உலக சந்தோஷங்கள்லாம் பெருசுன்னு நினைக்காம, பகவானே உயர்ந்தவங்கன்னு நெனச்சு, அவங்களுக்கே பக்தி பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அப்படின்னும்போது அவங்கள பகவான் வந்து பாதுகாக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியுது. அதே மாரி பக்தர்களோட நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப அம்பரீஷ் மகாராஜர் வந்து என்ன பண்ணாங்க, துர்வாச முனிவர் வந்து மன்னிப்பு கேட்கும்போது, "இல்ல நீ என்னை இவ்ளோ கஷ்டப்படுத்தினால உனக்கு இது நல்லா வேணும்." அப்படின்னு சொன்னாங்களா? இல்ல. அவங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி, அவங்க என்ன பண்ணிட்டாங்க அவங்கள, "நீங்கலாம் மன்னிப்புலாம் கேட்கவே கூடாதுன்னு" சொல்லிட்டு, சுதர்சனத்த என்ன பண்றாங்கன்னா, இவங்கள ஒண்ணும் பண்ணாத" அப்படின்னு சொல்றாங்க. உடனே சுதர்சனம் என்ன பண்ணுது, அங்கேருந்து போயிடுது. போயிட்டு திரும்பி பகவான்ட்டயே அவங்க போயிடுறாங்க. சரிங்களா? அ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ ஒரு கிருஷ்ண பக்தியில ஈடுபடுறவங்க, அவங்களோட நிலை எப்படி இருக்கு? அவங்க யாரையும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஹர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க எல்லார்ட்டயும் எப்படி இருப்பாங்க, அன்போட இருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். டாலரன்ஸ் இருக்கும், மன்னிக்கும் குணம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறவங்க தான் பக்தர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா கிருஷ்ண பக்தின்றது குணத்திலேருந்து வர்றது. ஆரம்பம் வந்து குணம். அந்த குணம்ன்றது நல்ல மண் வளம் மாரி. அதுல வந்து கிருஷ்ண பக்தின்ற விதைய நம்ம விதைச்சோம்னா தான், அந்த பக்தி நல்லபடியா மெருகேறி வளரும். சரிங்களா? அதனால அவங்களும் அந்த மாரி குணமுள்ளவங்க தான் டிவோட்டீஸாவும் ஆக முடியும். அந்த வகையில அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அ அம்பரீஷ் ம அம்பரீஷ் மகாராஜ், துர்வாச முனிவரையும்
வந்து மன்னிக்கிறாங்க. மன்னிப்பு அவங்க கேட்டும் என்ன சொல்றாங்க, மன்னிப்புலாம் கேட்க வேணாம் அப்படின்ற அளவுக்கு அவங்க சொல்றாங்க. இப்ப பக்தரோட நிலை என்ன அப்படின்னு நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி கிருஷ்ண பக்தியில இருக்கிறதுனால என்ன நன்மைன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரி நம்ம பார்க்க போறோம். அது யாருது அப்படின்னு பார்த்தோம்னா நிருக மகாராஜரோட ஸ்டோரி. அவங்களும் ஒரு சிறந்த அரசர். அவங்க தர்ம வழியில் ஆட்சி பண்றவங்க. எந்த குறையும் அவங்ககிட்டயும் கிடையாது. வேதத்தின்படி யாக தானம் தவம் இதெல்லாம் அவங்க செய்யறவங்க தான். சரிங்களா? அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா பலனை எதிர்பார்த்து செயல்கள் செய்யறாங்க. இந்த பலன் எனக்கு அடையணும், அதனால இதுக்கான யாகம் தானம் இதெல்லாம் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணி, சரிங்களா, அந்த மாதிரி அவங்க நிறைய யாகம் தானம் எல்லாம் செய்யறாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா அந்த மாதிரி அவங்க தினம் தினம் நிறைய யாக தானம்ல அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால நிறைய புண்ணிய காரியங்கள்லாம் அவங்க செஞ்சதுனால நிறைய புண்ணியங்கள் அவங்ககிட்ட உண்டு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாள் என்ன பண்றாங்க, ஒரு பிராமணருக்கு அவங்க வந்து நிறைய தினம் அவங்க வந்து நிறைய நல்ல செயல்கள் செய்வாங்க. அதுல ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா ஒரு பிராமணருக்கு அவங்க வந்து நிறைய பொன் பொருள் எல்லாம் கொடுத்துட்டு ஒரு நல்ல பசு மாடையும் அவங்க நல்ல அலங்கரிக்கப்பட்ட பசு மாடையும் அவங்க கொடுக்குறாங்க. இதை வாங்கிட்டு அந்த பிராமணர் ரொம்ப சந்தோஷமா போறாங்க. போயிட்டு அன்னைக்கு ராத்திரி அவங்க வீட்டுல என்ன ஆகுதுன்னா அந்த பசுவை கட்டி வச்சிருக்காங்க. அது என்ன பண்ணுதுன்னா எப்படியோ அவங்க வீட்டுல இருந்து வெளியில வந்து அரண்மனைக்கே போயிடுது. ஏன்னா பசு பட்சி எப்பயோ யார் வளர்த்தாங்களோ அவங்க வீட்டுக்கு சாயந்தரம் ஆச்சுன்னா போயிடும் இல்லைங்களா? அதுக்கு யார் வழியெல்லாம் காட்ட வேணாம், அதுவே போயிடும். அது மாதிரி அதுவும் போயிடுது. அரண்மனையிலே போய் மத்த பசுவோட கலந்துடுது. இது வந்து அந்த பிராமணருக்கும் தெரியல, அந்த நிருக மகாராஜருக்கும் தெரியல. அடுத்த நாள் என்ன பண்றாங்கன்னா இவங்க தானம் தர்மம் எல்லாம் பண்றாங்க. அதே மாதிரி இன்னொரு பிராமணருக்கு அதே பசுவை தெரியாம இவங்க தானம் பண்ணிடுறாங்க. இப்ப நாள் வாங்கிட்டு போன பிராமணர் அங்க வராங்க. வந்து பார்க்கும்போது இன்னொரு பிராமணர் அவங்களுக்கு கொடுத்த பசு எடுத்துட்டு போறத பாக்குறாங்க. உடனே போய் மகாராஜாட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க எனக்கு தானம் பண்ணீங்க, அந்த பசு வந்து உங்களோட அரண்மனைக்கு வந்துருச்சு ராத்திரி. இப்ப பார்த்தா இன்னொரு பிராமணர் அதை எடுத்துட்டு போறதை நான் பார்த்தேன் அப்படின்றாங்க. ஓ அப்படியா, சரி பரவாயில்ல, நான் அந்த பிராமணர்கிட்ட இருந்து உனக்கு நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த அன்னைக்கு கொடுத்தாங்க இல்லைங்களா பசு, ஒரு பிராமணருக்கு அவரை கூப்பிடுறாங்க. அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த பசு வந்து நான் நேற்றுக்கு உங்களுக்கு கொடுத்துருந்தேன், அதனால நீங்க இவங்ககிட்ட கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு வேற பசு கொடுக்குறேன்றாங்க. உடனே வந்து இல்ல நீங்க எனக்கு இன்னைக்கு என்ன கொடுத்தீங்களோ அதுதான் எனக்கு வேணும்னு சொல்லிடுறாங்க. அப்படியே சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாள் கொடுத்த பிராமணர்கிட்ட சரி அவரு தரல, அதனால நான் உனக்கு இன்னும் நிறைய பசு நிறைய செல்வம்லாம் தரேன் அப்படின்றாங்க. ஆனா இந்த பிராமணன் என்ன சொல்றாங்க, இல்ல எனக்கு நேற்று நீங்க என்ன கொடுத்தீங்களோ அந்த பசுவே கொடுங்க, எனக்கு வேற எல்லாம் வேணாம் அப்படின்றாங்க. உடனே சரி மறுபடியும் இந்த பிராமணர்கிட்டயும் சொல்றாங்க, அவர் அதுதான் வேணும்ன்றாரு, நீ இதை வந்து கொடுத்துரு, நான் உனக்கு இன்னும் நிறைய பசு அப்புறம் நிறைய செல்வம் எல்லாம் தரேன்னு. இல்ல நான் இன்னைக்கு நீங்க எனக்கு என்ன கொடுத்தீங்களோ அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ரெண்டு பேரும் சமரசமாகாம என்ன பண்றாங்கன்னா அந்த பசுவையும் விட்டுட்டு போயிடுறாங்க. உடனே நிருக மகாராஜர் சமாதானப்படுத்தி பார்த்தாங்க, ரெண்டு பேருமே சமாதானம் ஆகல. இது வந்து திரேதாயுகத்தோட ஆரம்பத்துல நடக்குது இந்த விஷயங்கள்லாம். சரிங்களா? அப்பெல்லாம் வந்துட்டு என்ன கொடுக்குறாங்களோ அதை வச்சு சந்தோஷப்படுவாங்க, பேராசையெல்லாம் இருக்காது இல்லைங்களா? அந்த மாதிரியான காலம் அது. இப்படி அப்புறம் என்ன ஆகுதுன்னா சரி சமரசம் பண்ண முடியல. அப்புறம் நிருக மகாராஜரும் அடுத்தடுத்த நாள் தன்னோட யாகம் தானம் இதெல்லாம் அவங்க செஞ்சுட்டே இருக்காங்க. இப்படியே ஒரு நாள் அவங்களுக்கு என்னன்னா அவங்களோட வாழ்க்கையும் முடிக்கு வருது. அப்ப யம தர்மராஜர் வராங்க. வந்து இந்த மாதிரி நீ நிறைய நல்ல நல்ல செயல்கள்லாம் செஞ்சிருக்க, உனக்கு நிறைய புண்ணியங்கள் இருக்கு, நீ வந்து சொர்க்கத்துல நிறைய சந்தோஷங்கள்லாம் அனுபவிக்கிறதுக்கு இருக்கு, ஆனா நீ உனக்கே தெரியாம ஒரு சின்ன தவறு பண்ணிட்ட அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னோடனே இந்த மாதிரி ஒரே பசுவை 2 பிராமணருக்கு நீ தானம் பண்ணிட்ட, அந்த ஒண்ணு மட்டும் தவறா இருக்கு அப்படின்றாங்க. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீ என்ன சந்தோஷத்தை ஃபர்ஸ்ட் அனுபவிக்கிறியா இல்ல கஷ்டத்தை ஃபர்ஸ்ட் அனுபவிக்கிறேன்னு, நான் ஃபர்ஸ்ட் தவறு தண்ணி அனுபவிச்சுக்கிறேன்றாங்க. அப்படியா, அப்பனா வந்து நீ வந்து ஒரு பெரிய தண்ணி இல்லாத கிணத்துல பெரிய பல்லியா நீ இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப இவங்க என்ன பண்ணாங்க, பலனை எதிர்பார்த்து செயல்கள் பண்ணாங்க, எல்லாமே நல்லதுதான், ஆனா தெரியாம ஒரு தவறு நடந்தது. எப்படி கர்மம்ன்றது ஸ்ட்ராங் இல்லைங்களா, நெருப்பு மாதிரி தெரிஞ்சு தெரியாம பண்ணாலும் அதோட பலன் வந்து சுடதான் செய்யும் இல்லைங்களா, நெருப்பு. அதே மாதிரிதான் கர்மாவும். ஆனா இவங்க தெரியாம தான் பண்ணாங்க, ஆனாலும் அதோட பலனா இவங்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்படுது. அப்போ உடனே இவங்க சொல்றாங்க, சரி இந்த மாதிரி நான் எவ்வளவு காலம் இந்த தண்ணி இல்லாத கிணத்துல பெரிய பல்லியா இருக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. கிருஷ்ணர் வந்து துவாபர யுகத்தோட கடைசியில வருவாங்க. அப்போ வந்து உனக்கு வந்து அவங்களோட அனுகிரகத்தால உனக்கு வந்து மறுபடியும் ரூபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா சரின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த திரேதாயுகத்துல இருந்து துவாபரயுகம் கடைசி வரைக்கும் வந்து பெரிய கிணத்துல தண்ணி இல்லாத கிணத்துல பெரிய பல்லியா இருக்காங்க. அப்போ அது மாதிரி துவாபரயுகம் கடைசி வருது, கிருஷ்ணனோட குழந்தைங்களாம் அங்க பேர குழந்தைங்களாம் விளையாண்டுருக்காங்க. அவங்க விளையாண்ட பொருள் அந்த கிணத்துக்குள்ளார விழுந்துரும், அதை எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. அப்ப பார்த்தா அங்க ஒரு பெரிய பல்லி இருக்கும்.
அதையும் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, முடியாது. அப்புறம் கிருஷ்ணர்கிட்ட போய் சொல்லுவாங்க. உடனே பகவானுக்கு தான் எல்லாம் தெரியும் இல்லையா, முன்னாடி என்ன நடந்தது, இனிமே நடக்க போறது எல்லாம் தெரியும், நடக்கிறது எல்லாமே. உடனே அவங்க வந்துட்டு இருந்தாலும் மற்றவங்களுக்காக அந்த பலி எடுப்பாங்க. எடுக்கும்போது அது வந்து ஒரு தேவ ரூபம் வந்துடும். உடனே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் நிருக மகாராஜரா இருந்தேன், இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல செயல்கள் செஞ்சேன், இந்த மாதிரி ஒரு தவறு செஞ்சுட்டு அதனால எனக்கு இந்த தண்டனை கிடைச்சது அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த சொர்க்கத்துல போய் அவங்களோட புண்ணிய பலன்களையும் அனுபவிச்சுட்டு, அதுக்கப்புறம் அவங்க பகவானோட ஸ்பரிசம் பட்டுச்சு இல்லையா, அப்புறம் அவங்க முக்தி அடைகிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த 2 ஸ்டோரியில பலனை எதிர்பார்த்து செய்யறதுனால என்ன ஏற்படுது, அதே பலனை எதிர்பார்க்காம பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்ல ஈடுபடும் போது என்ன நிலை ஏற்படுதுன்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ அதுல கிருஷ்ண உணர்வு செயல்கள் அதுதான் வந்து மிக சிறந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி 5.3 ஸ்லோகம். हरे कृष्णा माताजी। जानकी रमन प्रभु जी हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க ஹரே வளமுடன். கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. தேங்க்யூ. கர்மயோகா அல்லது கர்ம சந்நியாசா. ஞான ஞானய சா நித்ய சந்நியாசி யோனத் வேஷ்டினா காங்ஷதி நிர்த்வந்தோ ஹி மகாபாகோ சுகம் பந்தாத் பரமுச்சதே. எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். பலம் பொருந்திய பயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோர் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ, நம்மளோட செயல்கள் நம்ம நல்லபடியா செய்யணும். ஏன்னா பகவான் சொல்லியாச்சுங்க இல்லைங்களா, செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்தது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வகையில எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். சந்நியாசம்ன்றது செயல் பண்ணாம நம்ம தியானத்துல ஈடுபடுறது மட்டுமல்ல, அதுவும் ஒரு நல்ல மார்க்கம். ஆனா அது மட்டுமே கிடையாது. சந்நியாசம்ன்றது நம்மளோட கடமைகளை நம்ம செய்யணும், ஆனா பற்றுதல் இல்லாம பலனை எதிர்பார்க்காம நம்ம செய்யணும். அவங்கதான் நிரந்தர சந்நியாசி அப்படின்னு நம்ம பாக்குறோம். பலம் பொருந்திய பயங்களுடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளில் இருந்தும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இருமைகள் அப்படின்றது விருப்பு வெறுப்பு, நண்பன் விரோதி, அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, குளிர் வெப்பம், மானம் அவமானம், அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருமைகள் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இது எல்லாமே அச்சித்து விஷயங்கள், ஜட விஷயங்கள், சரிங்களா. ஏன்னா இது எதுவுமே ஆத்மாவுக்கு சம்பந்தம் கிடையாது. நமக்கு ஒருத்தவங்களை பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றது ஆத்மாவில இருந்து இல்ல, ஒருத்தவங்களுக்கு குணத்தின் அடிப்படையில தான். குணம்ன்றது இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லைங்களா. அப்ப குணத்தின் அடிப்படையில தான் நம்மளுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லுவோம். அப்ப அது என்ன ஆகுது, ஜட சம்பந்தப்பட்ட விஷயமா தான் ஆகுது இல்லைங்களா. அந்த மாதிரி எல்லாமே இருமைகள் எல்லாமே பார்த்தோம்னா பயம், அப்புறம் வந்துட்டு இன்பம் துன்பமும் இந்த ஜட உலகத்துல இருந்து தான் நமக்கு வருது இல்லைங்களா. ஆத்மானும் போது அதுக்கு இன்பம்ன்றது பரமானந்தம், பகவானோட பக்தி இல்லைங்களா, அந்த நிலைதான். ஆனா இங்க கிடைக்கிற இந்த சின்ன சின்ன இன்ப துன்பம் இந்த விஷயங்கள்லாம் ஜட விஷயங்கள் தான், சரீரம் சார்ந்த விஷயங்கள் தான் இல்லைங்களா. அந்த வகையில இந்த ஜட சார்ந்த விஷயங்கள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய இருமைகள்ல இருந்து யாரு விலகி இருக்காங்களோ சரிங்களா, விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று, அவங்களாம் எப்படி பண்ணுவாங்கன்னா இந்த பந்தம் பிறப்பிறப்பு சுழற்சி அதை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. என்ன சொல்லியிருக்காங்க பகவான், எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ, எனக்கு பிடிக்கும் அதனால நான் செஞ்சேன், எனக்கு பிடிக்காது அதனால நான் செய்யல அப்படின்னு இல்லாம கிருஷ்ணருக்காக அப்படின்னு நம்ம செய்வோம் இல்லைங்களா, நம்ம குழந்தைங்களுக்காக அப்படின்னு நம்ம செய்வோம். நம்மளுக்கு இது புதுசு கிடையாது. நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணுவோம் இல்லைங்களா. அதே நம்ம ஆத்மா பகவானுக்காக ஆத்மா எதையுமே செய்யணும் அப்படின்ற ஒரு நிலைதான். அப்ப பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றது இல்லாம யார் இருக்காங்களோ அவங்களே நித்தியமான சன்னியாசி. அதே மாதிரி இருமைகள்ன்றது இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அதுல இருந்து நம்மளால ஓரளவு வெளியில வர முடியும். சரிங்களா. சிரமம் தான், ஆனா வெளியில வர முடியும். பக்தியில ஈடுபடும் போது அந்த சிரமங்கள் நம்மளுக்கு தெரியாம போயிடும். சரிங்களா. அப்ப பௌதிக பந்தத்திலிருந்து எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இங்க இன்னொருத்தவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் நம்ம பாக்குறோம். ஹரிதாஸ் டாக்கூர் அப்படின்றவங்க தான் இவங்க யாருன்னா சைத்தன்ய மகாபிரபு அவங்களோட
சீடு. சரிங்களா? இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பயும் நிறைய சாண்டிங் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு 3,00,000 முறையாவது சாண்டிங் பண்ணுவாங்க. பகவானோட நாமத்தை, ஹரி நாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிறந்த ஒரு டிசைபிள் சைத்தன்ய மகாபிரபுக்கு. அப்ப இவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு அந்த ஊர்ல இருந்த ஒரு நவாப் வந்து நினைச்சாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு வேசியாஸ்திரி பெண்மணிய அவங்க கிட்ட அனுப்புறாங்க. சரிங்களா? நீங்க போய் அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. சரின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி என்ன பண்றாங்க, ஹரிதாஸ் தாக்கூர் கிட்ட போறாங்க. போன உடனே ஹரிதாஸ் தாக்கூர் கிட்ட தன்னோட விருப்பத்தை சொல்றாங்க. உடனே ஹரிதாஸ் தாக்கூர் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் சாண்டிங்லாம் பண்ண வேண்டியிருக்கு ஹரிநாமத்தெல்லாம், அதெல்லாம் நான் நல்லபடியா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களோட விருப்பத்தை நிறைவேற்றுறேன்னு சொல்றாங்க. உடனே சரின்னு இவங்களும் வெயிட் பண்றாங்க. பார்த்தா அன்னைக்கு நாள் ஃபுல்லா முடிஞ்சிருது. ஏன்னா இவங்க வந்துட்டு ஒரு நாள்ல 24 மணி நேரத்துல 22 மணி நேரம் சாண்டிங்கே பண்ணுவாங்களாம். மீதி 2 மணி நேரம் தான் தன்னோட கடமைகளுக்காக எடுத்துப்பாங்களாம். அப்படி வந்து எப்பயும் சாண்டிங் பண்ணிட்டு இருக்கிறவங்க இவங்க வந்து நாமாச்சாரியார்னு சொல்லுவாங்க. உடனே அன்னைக்கு நாளும் முடிஞ்சிடும். உடனே வந்து அந்த பெண்மணி கிட்ட, இன்னைக்கு வந்துட்டு நான் வந்து உங்க உங்க விருப்பத்தை நிறைவேற்ற முடியல, நீங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லிடுவாங்க. உடனே அடுத்த நாள் இந்த பெண்மணி வருவாங்க. உடனே அப்பயும் பார்த்தா இந்த மாதிரி எனக்கு சாண்டிங் இருக்கு, நான் அதை முடிச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் சாண்டிங் பண்ணுவாங்க. இந்த பெண்மணியும் அவங்களுக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்க சாண்டிங் பண்றது கேட்டுட்டே இருப்பாங்க. அப்புறம் அடுத்த நாள் அன்னைக்கும் நாள் போயிடும். அடுத்த நாள் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அடுத்த நாளும் வந்து இந்த பெண்மணி வருவாங்க. வந்தா இவங்க என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் சாண்டிங் பண்ணணும் எனக்குன்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த பெண்மணியும் கூட சேர்ந்து சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? அசோசியேஷன் தான். நம்ம யார் கூட சேர்றோமோ அந்த பழக்கம் நமக்கும் வரும். நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லுவோம் இல்லையா, நல்லவங்க கிட்ட பார்த்து அது எல்லாத்தையும் நல்லவங்களா பார்த்து பழகணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இவங்களும் சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களுக்கு வந்துட்டு நல்லபடியா பக்தி வரும். அப்புறம் இவங்களும் அவங்களோட டிசைபிள் ஆயிடுவாங்க. இவங்களும் நல்ல பக்தியில் நல்ல ப்ராக்ரஸ் ஆவாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுதான். அதனால ஒரு பியூர் டிவோட்டி, ஒரு வைஷ்ணவர், அதான் ஒரு ஆத்மாவுக்கு இந்த உலகத்துல கிடைக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்ன, மிக உயர்ந்த விஷயம் என்னன்னா, ஒரு பக்தன், தூய பக்தரோட அசோசியேஷன். அது மட்டும் கிடைச்சிருச்சுன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா பக்தியில சிறந்து வருவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எந்த நிலையில இருந்தாலும் சரி, தமோ குணத்திலோ, ரஜோ குணத்திலோ, சத்துவ குணத்திலோ, எந்த குணத்துல இருந்தாலும் நமக்கு ஒரு பக்தர் மட்டும் நமக்கு சவகாசம் கிடைச்சிருச்சு அப்படின்னாலே, தூய பக்தரோட சவகாசம் கிடைச்சிருச்சுனாலே நம்ம என்ன பண்ண முடியும், ஆன்மீகத்துல நல்லபடியா முன்னேற்றம் அடைய முடியும். அந்த வகையில இந்த பெண்மணி என்ன பண்றாங்க, சிறந்த டிவோட்டி ஆகுறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதே மாதிரிதான் ஹரிதாஸ் தாக்கூர் வந்துட்டு அவங்களும் ஒரு சிறந்த பக்தர் இல்லைங்களா? இந்த பெண்மணி வந்து வந்திருக்காங்கன்னும் போது அவங்க என்ன பண்ணிருக்கலாம், நீங்களாம் இங்க வரக்கூடாது போங்கன்னு சொல்லிருக்கலாம். ஆனா அவங்க அதை சொல்லல. ஏன்னா வந்து எவ்வளவு ஆத்மாக்கள் தங்க கிட்ட வருதோ அவ்வளவு பேரையும் பக்தர்கள் ஆக்கிடுவாங்க. பக்தர்கள், அந்த தூய பக்தர்கள், அதுதான் அவங்க கிட்ட உள்ள அந்த சக்தி. யாரையும் வந்து நிராகரிக்கவே மாட்டாங்க. யாராவது தன்னை தேடி வந்தாங்கன்னா உடனே அவங்களை என்ன பண்ணிடுவாங்க, அவங்கள கிருஷ்ண பக்திக்கு கொண்டு வந்துருவாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 5.10 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. प्रणाम माता जी। ब्रह्मण्याधाय कर्माणि संगं त्यक्त्वा करोति यः लिप्यतेन च पापेन பத்மபத்ரம் இவாம்பசா. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரையில எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப நம்ம கர்மா நம்மள தாக்க கூடாது, கர்ம பலன் நம்மள அண்டக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பற்றின்றி தனது கடமைகளை செய்து நம்ம கடமைகளை செய்யணும். அதுதான் ஆரம்பத்திலேருந்து எண்டு வரைக்கும் நம்ம பார்க்கறது பகவத்கீதையில, கடமையை செய்யணும். ஆனா பற்றுதல் இல்லாம செய்யணும். பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு அந்த ஆன்சைட்டியே வராது. ஏன்னா நம்ம செய்யறோம்னு நினைச்சு செஞ்சோம்னாதான் நம்மளுக்கு பலன் மேல பற்றுதல் இருக்கும்போது கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு ஒரு டென்ஷன், எப்பயுமே மன அமைதி இல்லாம இருப்போம் நம்ம, இல்லைங்களா? பயம் இருக்கும். அதே நம்ம கடமையா செய்யறோம். இப்ப அர்ஜுனர் போர் பண்ணாங்க, எந்த டென்ஷனும் இல்ல. ஏன்னா கிருஷ்ணர் பாத்துக்க போறாங்க இல்லைங்களா? கிருஷ்ணருக்கு தான் இல்ல டென்ஷனும். அவங்கதான் என்ன பண்ணாங்க, இவங்கள எல்லா இடத்துலயும் பாதுகாத்துக்கிட்டு வந்தாங்க. ஆனா அர்ஜுனர் என்ன பண்ணாங்க, ரிலாக்ஸா இது போர் பண்ணாங்க. அதே மாதிரி பிரகலாத் மகாராஜர், எவ்வளவோ ஆபத்து வந்துச்சு, எதை பத்தி அவங்களும் கவலையப்படல. கிருஷ்ண பக்தி பண்ணாங்க, தர்ம வழியில இருந்தாங்க, கடமைகளை செஞ்சாங்க.
ஆனா எல்லா ஆபத்துல இருந்து என்ன பண்ணாங்க, பகவான் தான் பாதுகாத்தாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம பற்றுதல் இல்லாம நம்மளோட கடமையை செஞ்சு பலனை பகவான்கிட்ட அர்ப்பணிச்சுட்டு நம்ம செஞ்சோம்னாலே மிச்சம் எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாங்க, பகவான் தான் பார்த்துப்பாங்க. சரிங்களா? அது அவங்களோட பொறுப்பு. தாமரையில எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ, அதாவது தாமரை இலை மேல தண்ணீர் வந்திருந்ததுன்னா ஒட்டாது இல்லைங்களா? அது போல அவன் பாப விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கர்மா அவங்கள பாதிக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கர்ம யோகம். முதல் 6 அத்தியாயங்கள் கர்ம யோகத்திலயும் வருது இல்லைங்களா? அந்த வகையில கிருஷ்ண உணர்வில் செயல்கள், கிருஷ்ண உணர்வில் செயல் பண்ணும்போது நம்மளுக்கு பாபம் தீண்டாது நம்மள அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு பிரபுபாதா அவங்களையும் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அவங்க வந்துட்டு அவங்க வாழ்க்கையை அவங்க என்ன பண்ணாங்க, பகவானுக்காக டெடிகேட் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? அவங்க குரு சொன்னாங்க எல்லாருக்கும் கிருஷ்ண பக்தியை கொண்டு போய் சேர்க்கணும்னு. அதே மாதிரி நிறைய புக்ஸ் எழுதணும்னு சொன்னாங்க. அது ரெண்டுத்தையும் அவங்க நிறைய சேலஞ்சஸ் அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அவங்க பண்ணாங்க. இப்ப எல்லாருமே என்ன பண்ணாங்க, கிருஷ்ண பக்தியை நல்லபடியா உலகம் ஃபுல்லா வந்து கிருஷ்ண பக்தி வந்திருக்காங்கன்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அந்த வகையில எப்பயும் நம்ம கிருஷ்ண உணர்வுல செயல்கள் பண்ணணும்ன்றதை தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 5.18 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாலதி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. विद्या विनय संपन्ने ब्राह्मणे हस्तिनी शूनि शैव शिवपाके கேஷ பாண்டித சமதர்ஷினஹ. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடக்கமுள்ள பண்டிதர்கள் நல்லபடியா யார் வந்து நல்லபடியா சாஸ்திரத்தை ஆழ்ந்து தெரிஞ்சுக்கிறாங்களோ சரிங்களா, அவங்க ஃபர்ஸ்ட் எப்படி இருப்பாங்கன்னா அடக்கமுள்ளவங்களா இருப்பாங்க. ஃபால்ஸ் ப்ரைடு இருக்காது, அவங்க கிட்ட ஈகோ இருக்காது. அப்ப அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக அவங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்களோ சாஸ்திரத்தின் முறையில அதன் அதன் அடிப்படையில அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கற்றறிந்து தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பண்டிதா சமதர்ஷன, அதுதான் நம்ம பாக்குறது. அவங்க எப்படி பார்ப்பாங்க ஆத்மாவெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா ஜீவராசிகளையும் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா ஆத்மாவா பார்ப்பாங்க. சரிங்களா? ஆத்மா எல்லாருக்கிட்டையும் பரமாத்மா இருக்காங்க அப்படின்றதையும் அவங்க பார்ப்பாங்க. அதனால அவங்களால அந்த பாகுபாடு அப்படின்றது தெரியாது. இந்த சரீரம், மனித சரீரம், அப்புறம் இந்த எலிஃபண்ட், அப்புறம் இந்த மரம், இந்த டாகு, இந்த இதெல்லாம் வந்துட்டு மாற்றத்துக்கு உட்பட்டது இல்லைங்களா? எப்பயுமே நம்ம மனிதர்களா இருக்க போறது இல்லை. எப்பயுமே இந்த மரமா இருக்க போறது இல்லை. இதெல்லாம் அந்தந்த பிறவிகளோட பலனை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம் நம்ம எல்லாரும் இல்லைங்களா? அது மாற்றத்துக்கு உட்பட்டது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அதையும் நம்ம பார்த்தாச்சு இல்லைங்களா? 2வது அத்தியாயத்திலயும் தேகினோஸ்மின் எதா தேக அந்த ஸ்லோகத்துல வேறு வேறு சரீரம் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அந்த வகையில அந்த மாற்றத்துக்கு உட்படுற அந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்த அவங்க எப்பயுமே ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. பண்டிதர்கள் என்ன பண்ணுவாங்க, கற்றறிந்த பண்டிதர்கள், ஞானமுள்ளவங்க, உள்ள அழியாத ஆத்மா, அந்த ஆத்மா கூடவே இருக்கிற பரமாத்மா, இதை மட்டும் அவங்க பாக்குறதுனால அவங்களுக்கு வந்து வேறுபாடு அப்படின்றது தெரியாது. டிஸ்கிரிமினேட் பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து உயர்ந்தவங்க, இவங்க தாழ்ந்தவங்க, அப்புறம் வந்து இது வந்து அனிமல்ஸ், இது பேர்ட்ஸ், மனிதர்கள் அப்படின்னு அந்த பாகுபாடு எதுவும் இல்லாம எல்லாரையும் சமமா பாக்குற அந்த ஒரு நிலை. ஆத்மான்றதே பகவானுக்கு பக்தி செவில் ஈடுபடுறதுதான் இல்லைங்களா? அப்ப எல்லாருமே பகவானுக்கு பக்தி செவில் ஈடுபடுறோம் அப்படின்ற அந்த ஒரு நிலையில நம்ம பார்த்தோம்னா எந்த பாகுபாடும் இருக்காது. நம்ம யாரையும் துவேஷிக்கவும் மாட்டோம். ஏன்னா நம்ம பகவானுக்கு பிடிக்காது இல்லைங்களா? நம்ம யாரையும் நம்ம சண்டைலாம் போட்டுட்டோம், ஒரு ஃபேமிலியே சண்டை போட்டுட்டு நல்லா இருக்காது இல்லைங்களா? அதே மாதிரிதான் கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ண பக்தி எல்லாரும் எப்படி இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும் இல்லைங்களா? அந்த வகையில எப்பயுமே ஆத்மா அப்படின்னும் போது பாகுபாடு இருக்காது. எல்லாருமே கிருஷ்ணருக்கு பக்தி சேவையில் ஈடுபடுறவங்க அப்படின்ற அந்த ஒரு யூனிஃபார்மிட்டி இருக்கும். அதனால அவங்களாம் எப்படி இருப்பாங்க, எல்லாத்தையும் சமநோக்கோட பழகுவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 5.22 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சம்பத் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, प्रणाम. ये हि संस्पर्शजा भोगा दुःखयोनय एव ते आद्यन्तवन्तः कौन्तेय न तेषु न रमते बुधः. ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण.
nouns. ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இன்டெலிஜென்ஸ் பர்சன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜட புலன்களின் தொடர்பினால் 2வது அத்தியாயத்துல பார்த்தோம், அதுக்கப்புறமா நம்ம பார்த்துட்டே வரோம் இல்லைங்களா? ஜட புலன்களோட புலன் பொருட்களோட சம்பந்தம் ஏற்படுறதுனால, சரிங்களா, வரும் இன்பம் துன்பம், நம்மளுக்கு இன்பம் துன்பம் வருது இல்லைங்களா? ஏதோ ஒரு விஷயத்த பாக்குறோம், ஆசைப்படுறோம், அந்த ஆசை அடையும் போது நம்மளுக்கு சில சமயம் இன்பம் வரும், சில சமயம் துன்பம் வரும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. ஏன்னா இதெல்லாம் ஜட சம்பந்தப்பட்ட விஷயம், நித்தியமானது கிடையாது, எப்பயும் நம்ம கூட இருக்க போறது கிடையாது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்ப இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் ஆரம்பமும் முடிவும் உண்டு இல்லைங்களா? ஏன்னா நம்ம ஒரு இன்பத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு எப்பயுமே இருக்கான்னா கிடையாது. அதே மாதிரி துன்பத்தை அனுபவிக்கிறோம்னாலும் அதுவும் நம்ம கூட எப்பயுமே இருக்கான்னா கிடையாது. ரெண்டுத்துக்குமே ஆரம்பம் முடிவு அப்படின்றது இருக்கு. அப்ப அது நிதர்சனம் இல்லை, எப்பயும் நம்ம கூட இருக்க போறது இல்லை இல்லைங்களா? அப்ப இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் அவற்றில் மகிழ்ச்சி அடைவதில்லை. இன்பம் வரும்போது ரொம்ப அகங்காரத்தோட இருக்க மாட்டாங்க, துன்பம் வரும்போது துவண்டு போகவும் மாட்டாங்க, சமநோக்கோட இருப்பாங்க, ஆன்சைட்டி இருக்காது. அதனாலதான் இது மோட்டிவேஷனல் தெரப்பின்னு சொல்லுவோம் பகவத்கீதைய. நம்ம ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியில வர்றதுக்கு வெளியில போய் நிறைய காசெல்லாம் கொடுத்து நிறைய ஏமாந்தெல்லாம் போக வேண்டாம். நம்ம கையிலே நெல்லிக்கனியாட்டம் பகவத்கீதை இருக்கு. இதை நம்ம நல்லபடியா ஆழ்ந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே ஆன்சைட்டி அப்படின்றது நம்ம கிட்ட எப்பயுமே வராது. அதுதான் இங்க. ஏன்னா இந்த இன்பம் துன்பம் அப்படின்றது இந்த ஜட விஷயத்தினால வர்றது, அது நிரந்தரமற்றது. இன்பம் இன்னைக்கு வருது அப்படின்னா அது நம்ம கூட இருக்காது, முடியும். அது மாதிரி துன்பம் வருது அப்படின்னா அதுவும் நம்ம கூடவே இருக்காது, அதுக்கும் முடிவுன்றது உண்டு அப்படின்னு தெரிஞ்சு அதற்காக ரொம்ப என்ன பண்ண வேண்டாம், நம்ம மன உளைச்சலை நம்ம எடுத்துக்க வேண்டாம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது எதனால வருது? நம்ம செஞ்ச கர்மத்தினால வருது. இன்னைக்கு நம்ம ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம்னா நம்ம முன்னாடி யாருக்கும் நன்மைகள் செஞ்சிருக்கோம், அதோட பலனை நம்ம இன்னைக்கு அனுபவிக்கிறோம். அப்ப நம்ம ஏதோ ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்னா நம்ம முன்னாடி யாருக்கும் சிரமத்தை கொடுத்துருக்கோம், அதோட பலனை நம்ம அனுபவிக்கிறோம். அந்த ஒரு நிலையில நம்ம எடுத்துக்கணும். அது மாதிரி நம்மளுக்கு இன்பம் தரவங்க துன்பம் தரவங்கன்றவங்க போஸ்ட்மேன் மாதிரிதான். அவங்க நமக்கு அந்த ஆத்மாவுக்கு நமக்கு எதுவும் வெஞ்சன்ஸ் எல்லாம் கிடையாது. நம்ம செஞ்ச கர்மாவை நம்ம கிட்ட கொண்டு அவங்க கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு அந்த யாரால நம்மளுக்கு துன்பம் வந்துச்சு அவங்க மேலே நம்மளுக்கு என்ன ஏற்படாது, துவேஷம் ஏற்படாது. அதனால நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும், இந்த இன்பம் துன்பம் அப்படின்றத சமநோக்கோட எடுத்துக்கணும். அது நம்மளோட கர்மானால நமக்கு கிடைக்குது, அது ஜட விஷயம் அப்படின்றத எடுத்துக்கிட்டு அதை நம்ம எப்படி இருக்கணும், சமநிலையோட நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 5.23 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. शक्नोतीह सोढुं प्राक् शरीरवियो मोक्षणात् कामक्रोध பவம் வேகம் சயுக்த சுகி நரஹா. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புடல்களின் உந்தல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த ஜட புலன்களின் தொடர்பினால்தான் நமக்கு என்ன ஏற்படுது, இன்பம் துன்பம் வருது. இந்த ஜட விஷயங்கள் எதுவுமே நிரந்தரம் அல்ல அப்படின்னு அதுக்கு எல்லாத்துக்குமே ஆரம்ப முடிவுன்னு இருக்கிறதுனால அது அதுல நம்ம என்ன பண்ணக்கூடாது, அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை அப்படின்னு நம்ம நல்லபடியா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இங்க இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு என்ன உபதேசம் கொடுக்குறாங்க, ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு தெரிஞ்சுக்கிட்டோம், சரி இது அப்புறமா நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கிடையாது. ஏன்னா மனித பிறவின்றது நமக்கு ரொம்ப உயர்ந்த பிறவி, ரொம்ப ரேரா தான் கிடைக்கும் இல்லைங்களா? ஏன்னா அவ்வளவு வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கு நிறைய சோல்ஸ் எல்லாம். மனித பிறவி கிடைக்குமா, நம்ம பக்தி பண்ணி நம்ம பகவானை அடைஞ்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்மளுக்குலாம் ரொம்ப லக்கி, நம்மளாம் மனித பிறவியில கிடைச்சிருக்கோம். அதுவும் கிரந்தங்கள பகவத்கீதை பாகதம்லாம் இந்த சுழற்சியில இருந்து வெளியில வர மார்க்கத்தை நம்ம தெரிஞ்சுட்டு வரோம் இல்லைங்களா, பகவானோட அனுகிரகத்துல. அந்த வகையில் நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப சாமர்த்தியமா இருந்தோம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, தற்போதைய உடலை நீக்கும் முன்பு இந்த பிறவிலேயே அப்படின்றது நம்ம ரொம்ப ஸ்திரமா நம்ம முடிவு பண்ணினோம்.
ஒருவன் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும். இந்த ஜட இன்ப புலன் விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இதுல இருந்து நம்மள விலக்கிக்கிறது. ஆசை இருக்கும், ஏதாவது ஒன்று அடையணுன்ற ஆசைலாம் வரும். ஆனா நினைக்கணும், இந்த ஆசையில நம்ம அடைஞ்சோம்னா இது நம்ம கூட எப்பயும் இருக்குமா? இல்ல இல்லைங்களா? அதனால நம்மளுக்கு பயம், கோபம், ஆன்சைட்டி இதெல்லாம் தான் நம்மளுக்கு மிச்சமா வருது அப்படின்றது. அப்படின்னு போது நம்ம ஒரு தடவை யோசிக்கணும். சரி, அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கூட நிரந்தரமா இருக்க போறது இல்ல அப்படின்னு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி உந்துதல்கள்லாம் வரும்போது அதை பொறுத்துக்கிட்டு காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான் அப்படின்னு நம்ம இங்க தெரியும். அப்ப அவங்க வந்து கம்ப்ளீட் ரியலைசேஷனுக்கு அவங்க நல்லபடியா வந்திருக்காங்க. அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், அது நமக்கு வேணுமா வேணாமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும் ஒரு தடவை. இந்த பிறப்பிறப்பு சுழற்சி நம்மளுக்கு வேணுமா, இல்ல இந்த பிறப்பிறப்பு சுழற்சி நம்ம முடிச்சுட்டு நம்ம பகவானை அடையணுமா அப்படின்னு நம்ம தெளிவா இருக்கணும். அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான், இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். நம்ம வந்துட்டு பக்தர்கள் எப்பயுமே பகவானோட வைகுண்ட லோகத்துல போய் தான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றது கிடையாது. எதனால அப்படின்னா, நம்ம இப்ப ரியலைஸ் பண்றோம் கிருஷ்ண பக்தி தான் சிறந்ததுன்றது. அப்ப எந்த இடத்துல இருந்தாலும் இருக்கும் இடமே வைகுண்டம்ன்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ண பக்தியில் நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஈடுபடுத்தும் போது நம்மளுக்கு என்ன நம்ம கிட்ட வராது, நெருங்காது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜட உலக ஆசைகள், கோபம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மள நெருங்காது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? அதனால இந்த பிரயத்தனத்தை நம்ம தள்ளி போடக்கூடாது. என்ன பண்ணணும், இந்த பிறவிலே பகவான் சொல்றாங்க பாருங்க, அவங்களுக்கு நம்ம மேல எவ்வளவு விருப்பம்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப ஆசை நம்ம கிட்ட எல்லாம், இங்க ஏன் இருந்து தேவையில்லாம கஷ்டப்படுற, இந்த கஷ்டம்லாம் உனக்கு அவசியம் இல்லாதது அப்படின்றதுனால நம்மளுக்கு என்ன சொல்றாங்க, ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான், இவ்வுலகிலே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 5.29 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரத்தி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா வாசி கொடுத்துடுறேன். அவசியம் மாதாஜி. भोक्तारं यज्ञ तपसां सर्वलोकमहेश्वरं सुहृतं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिं रुच्यति. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன். பீஸ் ஃபார்முலா, சரிங்களா? அமைதியை அடைகின்றான். அமைதியை அடையறதுக்கான வழிமுறை இந்த ஸ்லோகத்துல நமக்கு பகவான் குறிப்பிட்டு கொடுக்குறாங்க அப்படின்றத பாக்குறோம். நான் எனது அப்படின்ற எண்ணம் இல்லாம எல்லாமே பகவானோடது அப்படின்ற நிலையில நம்ம எடுத்துட்டு வரோம். சரிங்களா? அதை நம்ம பாக்குறது. இந்த இடத்துல நம்ம எப்படி நம்ம எடுத்துக்கணும்னா, இப்ப நம்ம அப்பா அம்மாவோட அரவணைப்புல இருக்கும்போது, அவங்களோட பாதுகாப்புல இருக்கும்போது நமக்கு ஏதாவது டென்ஷன் இருந்ததா வாழ்க்கையிலன்னா கிடையாது இல்லைங்களா? ஏன்னா எல்லா பொறுப்பும் அவங்களோட, அவங்க பார்த்துப்பாங்கன்னு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம படிக்கணும், அவங்க சொன்ன மாதிரி நம்ம செயல்கள்லாம் செஞ்சுட்டு நம்ம இருந்தோம்னா நமக்கு எல்லா வேண்டிய விஷயங்கள்லாம் அவங்களே செஞ்சாங்க இல்லைங்களா? ஆனா இப்ப நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம செய்யும்போது நமக்கு அந்த பொறுப்பு வரும்போது நமக்கு ஒரு ஆன்சைட்டி இருக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம நல்லபடியா எல்லாத்தையும் கொடுக்க முடியுமா அப்படின்றதுல இருந்து எல்லாத்துலயும் நம்மளுக்கு ஒரு டென்ஷன் உண்டு இல்லைங்களா? அது மாதிரிதான் நான் எனதுன்னு நினைச்சு நம்மளோட இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா நமக்கு எப்பயுமே டென்ஷன். அதே பகவானோட அனுகிரகம், பகவானோடது, நம்ம என்ன பண்ணணும், பக்தி பண்ணிட்டு நம்மளோட கடமைகளை தர்ம வழியில் நம்ம செய்யணும். இந்த மாதிரி மட்டும் நம்ம இருந்தோம்னா, ஒரு பேரண்டிங் ஹுட்ல நம்ம பகவான் கிட்ட இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும், நம்மளுக்கு அந்த டென்ஷன் இருக்காது. சரிங்களா? நம்ம அமைதியான வாழ்க்கை நம்மளால வாழ முடியும். அப்ப இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் நான் என்றும், சரிங்களா, எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறது பகவான், எல்லாத்தையும் என்ஜாய் பண்றது பகவான், சுப்ரீம் என்ஜாயர், சுப்ரீம் கண்ட்ரோலர், எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன். எல்லாருக்குமே அவங்க என்னது, நண்பன் தான் இல்லைங்களா? ஏன்னா அவங்க எப்படிப்பட்டவங்க, இந்த ஜட சம்பந்தமான முக்குணங்கள்லாம் பகவானுக்கு கிடையாது இல்லைங்களா? பகவான் எப்பயுமே தெய்வீகமான நிலையில் உள்ளவங்க. அவங்களுக்கு இங்க கோபம், தாபம், வெறுப்பு இதெல்லாம் கிடையாது இல்லைங்களா? அந்த வகையில அவங்க எல்லாருக்குமே எப்படி இருக்காங்க, உற்ற நண்பனா இருக்காங்க. பக்தி பண்ணாலும் அவங்களுக்கு வாழ்வாதாரம் உண்டு, பக்தி பண்ணலனாலும் வாழ்வாதாரம் உண்டு.
அப்படின்னு தான் வந்து எல்லா ஜீவராசிகளுக்கும், மனிதர்களுக்கு மட்டும் அதிகப்படி, மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் கம்மின்றதான் கிடையாது. ஒரு எலிஃபென்ட்னாலும் அதுக்கு தேவையான உணவு, மூச்சு காற்று எல்லாத்துக்குமே பகவான் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி மனிதனுக்கும் என்ன பண்ணாங்க, கொடுக்குறாங்க. ஆனா நம்ம தான் என்ன பண்ணிடுறோம், நம்ம தான் நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், அதிகப்படியா நம்ம செயல்கள்ல ஈடுபட்டுறோம். அப்ப இங்க பகவான் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் போது, என்னை பற்றி முழு உணர்வில் இந்த மாதிரிலாம் நம்ம பகவான் தான் அனுபவிப்பாளர், பகவான் தான் கட்டுப்படுத்துறவங்க, எல்லாருக்கும் உற்ற நண்பன், எல்லா உலகங்களையும் படைச்சு ஆண்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா. அவங்க நமக்கு நண்பனா இருக்கும்போது நமக்கு என்ன குறை வந்துடும் இல்லைங்களா, ஒன்னும் குறைக்கு வாய்ப்பு இருக்காது. அப்ப இந்த மாதிரி நம்ம பகவான் மேல உண்மையான பக்தியோட நம்ம இருக்கும்போது, என்னை பற்றி முழு உணர்வில் எப்பயும் கிருஷ்ண உணர்வுல இருக்கும்போது, ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு, சரிங்களா, இந்த ஜட சம்பந்தப்பட்ட கஷ்டங்களை நம்ம விடுபட்டு நம்ம எப்படி இருப்போம், அமைதியான மனநிலையில நம்ம இருப்போம். கிருஷ்ண பக்தர் நம்மளுக்கு என்னைக்கும் அமைதி நிச்சயம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கான அத்தியாயம் 5.29 நம்ம நல்லபடியா பார்த்துட்டோம். சந்நியாசம் அல்லது கர்மயோகம் அப்படின்றதுல நம்ம பார்த்தோம். ஏன்னா அர்ஜுனர் கேட்டிருந்தாங்க, கர்மயோகம் தான் சிறந்தது சந்நியாசத்தை விட. அதுவும் என்ன கர்மயோகம், நிஷ்காம கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் செயல்கள். நிஷ்காம கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. தாமரையில எப்படி வந்து தண்ணீரால தீண்டப்படுறது இல்லையோ, அது மாதிரி நம்மளுக்கு கர்மா பாதிக்காது. நம்ம அந்த கர்ம பலன் நிஷ்காம கர்மயோகம்ல. அதுக்கப்புறம் கிருஷ்ணன் மீது கவனத்தை செலுத்துவது முதல் விடுதலை. பகவானுக்கு பக்தி பண்றதுனால நமக்கு எப்பயுமே இந்த ஜட விஷயத்துல இருந்து விடுதலை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி மங்கள இது பலஸ்ருதி வாசிச்சிடலாங்களா? हरे कृष्ण माताजी। ஹரே ओम கிருஷ்ணா. तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे कर्मसन्न्यासयोगो नाम पंचमोऽध्यायः। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. जय श्री माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण जय श्री माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. மாதாஜி. பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 5வது அத்தியாய பாராயண பலன்கள். தீராத வினைகள் தீர. பிங்களன் என்ற பிராமணன் தன் தர்மத்தை விட்டு நாட்டியம், பாட்டு இவற்றில் கவனத்தை செலுத்தி ராஜயோகம் அனுபவித்தான். அவனுடைய சதியான அருணனை தீய வழியில் சென்று தனக்கு தடையாகி இருக்கும் தன் கணவனை கொன்றார். பின் அவன் பழுதாக பிறக்க நோய்வாய்ப்பட்டு இறந்த அருணை கிளியாக பிறக்க பழைய விரோதத்தின் காரணமாக கழு கிளியை கொன்று பிறகு வேடனிடம் அகப்பட்டு கழுகு இறக்க இருவரையும் யமன் தாங்கள் விரும்பும் உலகிற்கு செல்லலாம் என்று கூறினார். நாங்கள் புண்ணியமே செய்யவில்லையே என்று அவர்கள் கேட்க, நாங்கள் கீதையின் 5வது அத்தியாயத்தை பாராயணம் செய்யும் ஒரு பிராமணன் கபாலத்தில் இருக்கும் தீர்த்தத்தில் விழுந்ததால் உங்கள் கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கின என்று கூறினான். ஆகவே கீதையின் 5வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் தீராத வினைகள் தீரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்ம இன்னைக்கு 5வது அத்தியாயம் நல்லபடியா பகவான் அனுகிரகத்துல பார்த்துட்டோம். நாளைக்கு நம்ம 6வது அத்தியாயம் பார்க்கலாம், தியான யோகம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பரூபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனே பைஷ்ணவ நமோ அனந்த கோடி வசந்த ஸ்ரீ ஸ்ரீல பிரபா